ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம், வந்தனம், ஸ்வாகத்தம், நமஸ்தே, நமஸ்கார், அஸ்லாம் வலைக்கும். இது உங்கள் ஆதிரையார்ட்ஸ் யூடியூப் சேனல். இன்றைக்கி வீடியோவில் ரயில்வேல 100 வருஷத்துக்கு மேலே யூஸ் பண்ணுற ஒரு ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்க போகிறோம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ரயில்வேல யூஸ் பண்ணுற ட்ரை கலர் ஹேண்ட் சிக்னல் லேம்ப்பு. இதுதான் வந்துட்டு ட்ராக் மெயின்டெனன்ஸ் நைட் பெட்ரோல் போகும்போதும், அப்புறம் வந்து லெவல் கிராசிங் கேட்டில் வந்து கேட்மேன் ட்ரெயின் பைலட்டுக்கு சிக்னல் எக்ஸ்சேஞ்ச் யூஸ் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கிறாங்க. இதுக்குள்ளே கெரோசின் விளக்கு தாங்க உள்ளே இருக்குது. இதில் எப்போ 3 கலர் வரும்னு பார்த்தீங்கன்னா, அதுக்காக தாங்க வந்து ஸ்லைடிங் கிளாஸ் செட்டப் வச்சுருக்காங்க. இது வந்து ரெட் கலர் ஸ்லைடிங் கிளாஸு. அதுலேயே மறுபடியும் ஸ்லைட் பண்ணோம்னா இது க்ரீன் கலருங்க. இதில் வந்து உள்ளே விளக்கு வைக்கும் போது நம்ம ஸ்லைட் பண்ணும்போது கலர் சேஞ்ச் ஆகும் பாருங்கள். ரெட் கலரு. அதே ஸ்லைட் பண்ணோம்னா கிளாஸ் ஸ்லைட் பண்ணோம்னா க்ரீன் கலர் வருது. இதெல்லாம் 100 வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் கிளாஸுங்க. இது ஒயிட் கலர். இதுக்காக நான் ரெடி பண்ண செட்டப் தாங்க இது. பர்ஃபெக்டாக சால்ட்ரிங் வைக்கிறதுக்கு தான் ரொம்ப லேட் ஆச்சு, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சால்ட்ரிங் பர்ஃபெக்டாக வச்சோம்னா அவுட்புட் பக்காவாக வரும். இதை இப்போ இந்த ஹேண்ட் சிக்னல் லேம்பில் செட் பண்ணி பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணிகிட்டு இருந்த கெரோசின் லேம்புக்கும் இந்த எல்இடி லேம்புக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இது ரெட் கலரு. க்ரீன் கலர் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். கெரோசின் லேம்புக்கும் இந்த எல்இடி லேம்புக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியுது பாருங்கள். இந்த சர்க்யூட்டில் என்னென்ன யூஸ் பண்ணியிருக்கோன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம், தானிவாத், சுக்ரியா.